நான் உங்க சாய் நிஷா. அம்மன் கோயில்ல ஒருத்தர் கொதிக்கிற மஞ்சள் நீரை எடுத்து வித்தியாசமா குளிக்கிறாரு. காளி வேஷம் போட்டுக்கிட்டு ஆவேசமா டான்ஸ் ஆடிக்கிட்டே பலருக்கும் காதுல ரகசிய செய்திகளை சொல்றாரு. சொல்றதெல்லாம் நடக்கிறதால அவரை தேடி மக்கள் கூட்டம் வந்தபடியே இருக்கு. அப்படிப்பட்ட மனிதரை பார்க்கறதுக்காக தான் நான் இப்போ தூத்துக்குடி மாவட்டத்துக்கு போயிட்டு இருக்கேன். கொதிக்கும் மஞ்சள் நீர் ஒரு விபரீத குளியல். பிரச்சனையோடு வருபவர்களுக்கு ரகசியமாய் காதில் சொல்லப்படும் தீர்வு. அம்மன் சக்தியால் ஒரு சாமானிய மனிதர் நிகழ்த்தும் அமானுஷ்யங்கள். தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கிற உடன்குடி அப்படிங்கிற இடத்துல இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு சிறு நாடார் குடியிருப்பு. இந்த பகுதியில தான் நான் தேடி வந்த மனிதர் இருக்காரு. குறைவான வீடுகள், அதிக ஆள் நடமாட்டம் இல்லாத ஏரியான்னு ஒரு கிராமத்துக்கே உரிய அம்சங்களோட இந்த பகுதி இருக்கு. காரை விட்டு இறங்கி நான் நடக்க ஆரம்பிச்ச போதே கொஞ்சம் தொலைவுல இருக்கிற கோயிலோட திருவிழா சத்தங்கள் எனக்கு கேட்க ஆரம்பிச்சது. கோயில நெருங்கினதும் கோயில் திருவிழாவுக்கான எல்லா அம்சங்களும் அங்க இருந்தது. இன்னைக்கு நள்ளிரவு நடக்க போற சிறப்பு பூஜையில காளி வேஷம் கட்டி சில அமானுஷ்யங்களை நிகழ்த்த போறதா சொன்னாங்க. அதனால நான் நள்ளிரவு வரைக்கும் இங்க காத்திருக்க முடிவு செஞ்சேன். ஒரு பக்கத்துல வாழை மட்டைகளால செய்யப்பட்ட அம்மன் உருவத்துக்கு மாவு சதை பூசிக்கிட்டு இருந்தாரு ஒரு சிற்பி. இன்னொரு பக்கத்துல மேளதாளங்கள் தொடர்ந்து ஒலிச்சுக்கிட்டே இருந்தது. இவர்தான் நான் தேடி வந்த சக்தி கண்ணன். இவர்தான் இன்னைக்கு இங்க நடக்க போற எல்லா விஷயங்களுக்கும் சூத்திரதாரி. ரொம்பவே பிஸியா இருந்தாரு கண்ணன். இவர்கிட்ட நான் பேசுறதுக்கு இப்ப முடியாது. நடக்க போற நள்ளிரவு பூஜைக்கு எல்லாரும் தயாராகிட்டு இருந்தாங்க. நான் ஒரு முறை அந்த கோயிலை சுத்தி பார்த்தேன். இதுதான் ராஜராஜேஸ்வரி அம்மன். இப்ப நள்ளிரவு தொடங்கிடுச்சு. விழா களை கட்ட ஆரம்பிச்சிடுச்சு. இந்த கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துல நிறைய முளைப்பாரிகள் வைக்கப்பட்டு இருந்தது. இது எல்லாமே ஒவ்வொரு வீட்ல இருந்தும் வளர்க்கப்பட்டு வந்திருக்கு. இந்த ஊரோட வளர்ச்சி எப்படி இருக்க போகுதுங்கிறதுக்கு அடையாளமா தான் இந்த முளைப்பாரிகள் வளருமா. இங்க எல்லாமே செழிப்பா வளர்ந்திருக்கு. இந்த முளைப்பாரிகள் வைக்கப்பட்டிருக்கிற இடத்துக்கு பக்கத்துல ஒரு குடிசையில கண்ணன் அங்க வைக்கப்பட்டு இருந்த அம்மன் படங்களுக்கு பூஜைகள் செஞ்சாரு. அங்கேயே 2 பேரு ஆவேசமா ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பூஜையில சில தீச்சட்டிகள் எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. பூஜைய முடிச்ச கண்ணன் அந்த தீச்சட்டிகள்ல ஒன்னை எடுத்து ஆடிக்கிட்டு இருக்கிற பெண் கையில கொடுத்தாரு. இவ்வளவு நேரமா அதுக்காகவே காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அவங்க அந்த தீச்சட்டிய வாங்கிக்கிட்டாங்க. இன்னொரு தீச்சட்டிய எடுத்து ஆடிட்டு இருக்கிற இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்தாரு. தீச்சட்டிய எடுத்துக்கிட்டு வெளியே வந்த 2 பேரும் ஆவேசமா ஆட ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி திருவிழா சமயங்கள்ல அம்மனோட சக்தி பலவிதமா பிரிஞ்சு நிறைய நபர்களுக்கு ஷேர் ஆகும்னு நான் கேள்விப்பட்டத இங்க நேரடியா என்னால பார்க்க முடிஞ்சது. அடுத்து அந்த முளைப்பாரிகளை எடுத்து அங்க காத்துக்கிட்டு இருந்த பெண்கள் கையில ஒவ்வொன்னா கொடுக்க ஆரம்பிச்சாரு. தீச்சட்டிகளை ஏந்தினவங்க முன்னால வழி நடத்திக்கிட்டு வர மத்தவங்க எல்லாம் அவங்கள பின்தொடர்ந்து வர ஆரம்பிச்சாங்க. ஊரை ஒரு வட்டம் அடிச்சது மாதிரி எல்லா தெருக்களையும் கடந்து கடைசியா ராஜராஜேஸ்வரி கோயிலுக்கு வந்து சேர்ந்தது தீச்சட்டி ஊர்வலம். இந்த கோயிலுக்குள்ள நுழையும் போதே பலருக்கும் சாமி வந்தத என்னால பார்க்க முடிஞ்சது. முளைப்பாரி எடுத்துக்கிட்டு வந்த ஒருத்தர் அருள் வந்து தடுமாறின நிலையில வந்தாரு. அவரை கூட வந்த 2 நபர்கள் தாங்கி பிடிச்சுக்கிட்டே வந்தாங்க. அவர் கையில இருந்து முளைப்பாரி வாங்கப்பட்டதும் அவரோட ஆவேசம் அதிகமானது.
வேகமா அருள் வந்து ஆட ஆரம்பிச்சாரு. தீச்சட்டிகளை வாங்கின கண்ணன் அத அம்மனோட கருவறைக்குள்ள எடுத்துக்கிட்டு போனாரு. தீச்சட்டிய தூக்கி வந்தவருக்கு இப்போ ஆவேசம் அதிகமானது. ஏதேதோ வித்தியாசமா சைகைகளை பண்ணிக்கிட்டே ஆடிக்கிட்டு இருந்தாரு. பலரும் அருள் வந்து ஆடிக்கிட்டு இருக்கிற இந்த இடம் இப்போ அமானுஷத்தோட ஒரு பகுதியா மாறி இருந்தது. இந்த கோயில்ல இருக்கிற ராஜராஜேஸ்வரி அம்மன் இந்த உடன்குடி பகுதிக்கு காவலா இருக்கிறதா மக்கள் நம்புறாங்க. முளைப்பாரி சடங்கு முடிஞ்சு கொஞ்ச நேரம் ஆனதும் கண்ணனை காணோம். எங்க போனாருன்னு தெரியலன்னு எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்கும்போது அவரு திடீர்னு பயங்கரமான காளி தோற்றத்தோட பிரசன்னமானாரு. நீளமான முடிகளோட நடுங்க வைக்கிற கண்களோட அவர் நடந்து வந்ததை பார்க்கவே பயங்கரமா இருக்கு. கருவறைக்கு முன்னாடி கண்ணன் வந்து நின்னதும் உள்ள இருந்த அம்மனுக்கு தீபாராதனை நடக்க ஆரம்பிச்சது. அந்த ஆராதனையிலிருந்து காளியோட ஆட்டம் ஆரம்பிச்சது. காளிக்கு பின்னாடி ஒருத்தரும் ஆவேசமா ஆடி திமிரிக்கிட்டு இருந்தாரு. இந்த இடத்துல இருந்து கிளம்பி வந்து பக்கத்துல நடந்துகிட்டு இருந்த இசை கச்சேரியில காளியும் பங்கெடுக்க ஆரம்பிச்சது. மேளதாளங்கள் ஒரு லயத்தோட வெளிப்பட அதுக்கு தகுந்த மாதிரியே காளியோட ஆட்டம் லயப்பட ஆரம்பிச்சது. அரிவாளோட ஆட்டம் முடிஞ்சதும் மறுபடி உள்ள போன காளி இந்த முறை கையில சூலாயுதத்தோட வந்தது. அடுத்தடுத்து வெரைட்டியான ஆட்டங்கள் போய்கிட்டே இருந்தது. கடைசியா காளி தீச்சட்டிய கையில எடுத்துக்கிட்டது. இந்த முறை ஆட்டம் தீயோட சேர்ந்து அதிரடியா இருந்தது. அந்த தீச்சட்டியோட ஆடிக்கிட்டே சிலருக்கு காதல ரகசியமா வாக்கு சொல்ல ஆரம்பிச்சது காளி. சிலருக்கு குங்குமத்தையும் சிலருக்கு கூடவே எலுமிச்சம் பழத்தையும் சேர்த்து கொடுத்தது. சிலருக்கு மட்டும் ஏதோ ரகசியத்தை சொல்றது ஏன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி சமயத்துல குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும் ரகசியமா செய்தி சொல்றது காளியோட ஸ்டைல்னு எனக்கு சொன்னாங்க. இந்த சமயத்துலதான் நீல கலர் சட்டை போட்ட இவருக்கு என்னவோ கொடுத்தது காளி. காளியோட கைகள் இவர் மேல பட்டதுதான் தாமதம். உடனே அவருக்குள்ள ஏதோ இறங்கின மாதிரி ஆயிட்டாரு. அடுத்து அங்க இருந்து ஆடிக்கிட்டே கருவறை பக்கம் போனாரு. எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்த காளி இப்போ தன்னோட இருப்பிடத்துக்கு போக ஆரம்பிச்சது. கருவறைக்குள்ள நுழைஞ்சு அமைதியானது காளி. இந்த காட்சிகள் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும் போதே இன்னொரு பக்கம் அம்மனோட ஊஞ்சல சில பெண்கள் ஆட விட்டு ஒரு குழந்தைய தாளாட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்சிய அரங்கேற்றிக்கிட்டு இருந்தாங்க. இதோட இந்த நள்ளிரவு பூஜை முடியுதுன்னு மறுபடியும் மறுநாள் காலையில தான் முக்கியமான கொண்டாட்டம் காத்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. நானும் அந்த மறுநாள் ஸ்பெஷலை பார்க்க ஆவலோட இருந்தேன். மறுநாள் காலையில திருவிழா கொண்டாட்டங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல கண்ணனோட பேச ஆரம்பிச்சேன். இந்த ராஜராஜேஸ்வரி அம்மன் தன்கிட்ட வந்து சேர்ந்த கதைய சொல்ல ஆரம்பிச்சாரு சக்தி கண்ணன். ஒரு கட்டத்துல தன்னோட நண்பர்களோட சேர்ந்து விளையாடும் போது குழிக்குள்ள இருந்து ஒரு கல் இவருக்கு கிடைச்சிருக்கு. அந்த கல்லுல அம்மனோட முகம் இருந்திருக்கு. பயந்து போன இவங்க அந்த கல்லை அதே இடத்துல போட்டு மூடிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. அன்னைக்கு ராத்திரி கனவுல வந்த அம்மன்
இந்த இடத்துல வந்து விளக்கு போட சொல்லி இருக்கு. இத குழந்தை பாலா ரூபத்துல வந்து தனக்கு சொன்னதா ஆச்சரியத்தோட விவரிச்சாரு சக்தி கண்ணன். கனவுல எங்க அம்மா கனவுல வந்து இந்த இடத்துல தீபம் போட்டு வழிபடு, நல்லா இருக்கும், உன் குழந்தைக்கு அபூர்வ சக்தி இருக்கு, நான் தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி குழந்தை ரூபம் பாலா ரூபத்தில் குழந்தை ரூபத்தில் இது பண்ணுறதுனால தான் இப்போ இந்த ஆலயத்தில் எல்லாமே பாலாவா குழந்தை மாதிரியே தான் அம்பாலை வழிபடுறது. பாலா வாலாம்பிகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாலாம்பிகாகத்தான் அந்த குழந்தையாகத்தான் நாங்கள் பூஜை பண்ணுவோம். மூன்றாவது கண் இடைவேளைக்கு பின் தொடரும். மூன்றாவது கண் தொடர்கிறது. நான் இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடியில இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கிற சிறு நாடார் குடியிருப்பு பகுதிக்கு வந்திருக்கேன். இங்க அம்மனோட சக்தியால ஒருத்தர் கொதிக்கிற மஞ்ச தண்ணியில குளிக்கிறாரு. அதோட காளி வேஷம் போட்டு ஆடிக்கிட்டே பிரச்சனைகளோட வரவங்களுக்கு ரகசியமா அவங்களோட காதுல தீர்வுகளை சொல்றாரு. அதையெல்லாம் தான் இப்போ நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். சக்தி கண்ணன் இதுவரை கல்யாணம் பண்ணிக்கல. அதுக்காக அவர் சொன்ன காரணம் அவர் மீதான மரியாதைய எனக்கு அதிகரிக்க வச்சது. சின்ன வயசுல இருந்தே அம்மன் சிலைகளை செஞ்சு பழகின தனக்கு எந்த பெண்ணை பார்த்தாலும் அம்மாவை பாக்குற உணர்வு ஏற்படுறதா சொன்னாரு. எனக்கு அம்மாவை பார்த்த உடனே எல்லா பெண்களும் அம்மாவா தான் தெரியுது. ஆமா, எனக்கு ஆரம்பத்தில் இருந்து நினைவு தெரிந்த நாள்ல இருந்து அம்மாவை வர்ணிச்சு இந்த விக்கிரகங்கள் செய்ததும் நான் தான். ஒரு பெண்ணுக்கு என்னெல்லாம் இருக்குமோ அதை திருக்கை கொண்டு நம்ம வெடிக்கும் போது மற்ற இடங்களை நம்ம பார்க்கும்போது என்ன ஆகுறது அப்படின்னு சொன்னால் அம்மாவுடைய ஞாபகம் தான் வருது. அதில் வந்து நான் குடும்ப வாழ்க்கையெல்லாம் நடத்துறதுக்கு எனக்கு மனசு முடியாது. கச்சேரி மறுபடியும் களை கட்ட ஆரம்பிச்சது. இந்த கோயிலோட ஒரு பகுதியில செங்கல் வச்ச அடுப்புல மஞ்சள் நீர் லேசான கொதி நிலையில இருக்கிறத நான் பார்த்தேன். இந்த பானையில இருக்கிற நீரை தான் கண்ணன் கொதிக்க வச்சு குளிக்க போறாரு. இந்த காட்சிய மனசுக்குள்ள நினைக்கும் போதே எனக்கு ஒருவித கலக்கமா இருந்தது. எப்படி குளிக்க முடியும்னு மனசுக்குள்ள ஒரு பதட்டம் வருது. அங்க நடக்க போற அமானுஷ்யங்களை கவனிக்கிற ஆர்வத்தோட நான் நின்னுக்கிட்டு இருந்தேன். ஓலைகள் எரிய ஆரம்பிச்சது. விழாவும் உச்ச கட்டத்துக்கு மாற ஆரம்பிச்சிட்டது. கருவறை மண்டபத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா ஆடிக்கிட்டே இருந்தாங்க. மத்த பூசாரிகள் பூஜைக்கு தேவையான காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த காட்சியை நான் பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே இன்னொரு பக்கத்துல கண்ணன் சிவப்பு வேஷ்டி கட்டிக்கிட்டு கழுத்துல மாலையோட ஆடிக்கிட்டு இருந்தாரு. அவரோட கையில தென்னம்பாலை குருத்து ஒண்ணு இருந்தது. வாசிக்கப்படுற இசைக்கு தகுந்தபடி அவர் ஆடிக்கிட்டு இருந்தாரு. இந்த ஆட்டம் ஏதோ ஒரு காரியத்துக்கு ப்ரிப்பேர் ஆகிற மாதிரி தெரிஞ்சது. அடுப்புல தீ அதிகமா எரிய ஆரம்பிச்சதும் நான் கெஸ் பண்ணது சரிதாங்கிறது போல கண்ணன் இப்போ எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அடுப்பு பக்கம் வந்தாரு. சிலர் அந்த அடுப்பை தீவிரமா எரிய வைக்கிற வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பானையில நீர் எந்த அளவு கொதிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு பார்த்தவரு இன்னும் அதிகமா கொதிக்கணும்னு சொல்லிட்டு மறுபடியும் டான்ஸ் மூடுக்கு போயிட்டாரு. இன்னொரு ஆட்டம் போட்ட கண்ணன் இப்போ அந்த ஆட்டத்தோடையே திரும்பி மஞ்சள் நீர் இருக்கிற பானையை நோக்கி வந்தாரு. புகைக்கு நடுவே வந்த கண்ணன் கொதிக்கிற பானைய பார்த்துக்கிட்டு இது தனக்கு போதுமான அளவு இருக்கிறதா திருப்தியானாரு. இன்னும் கொஞ்சம் எரிய விட சொல்லிக்கிட்டே கோயிலோட கருவறைய மறைச்சுக்கிட்டு இருந்த சிலரை தள்ளி ஓரமா நிற்கும்படி சைகை செஞ்சாரு. ஓரளவுக்கு தனக்கு திருப்தி வந்த பிறகு குளியலுக்கு தயாரானாரு கண்ணன். பக்கத்துல இருந்த பூசாரியோட கையில இருந்து விபூதியை எடுத்து அந்த பானையில கொஞ்சமா தூவினாரு. அடுத்து அங்க கிடந்த ஸ்டூல் மேல வசதியா உட்கார்ந்துகிட்டாரு. தீ திகுதிகுன்னு எரிய பானையில இருந்த நீர் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருந்தது. தகிப்போட எரியற தீயும் கண்ணனோட செய்கையும் எனக்கு ஏதோ ஒரு செய்திய சொல்றது மாதிரி இருந்தது.
பம்பை அடிக்கிறவரை தனக்கு பக்கத்துல வர சொல்லிட்டு தன்னோட வேலைய ஆரம்பிச்சாரு கண்ணன். பார்ப்பவர்களை பதபதைக்க வைக்கிற காட்சிகளோட ஆரம்பம் இதுதான். இந்த பானை அதிகமான சூட்டுல கொதிச்சபடியே மேல திரண்டு வந்து இருந்த மஞ்சளை தன்னோட கையால தொட்டு எடுத்தாரு கண்ணன். எனக்கு இந்த காட்சி பகீர்னு இருந்தது. ஆனா கண்ணன் எந்தவித அலட்டலும் இல்லாம அந்த மஞ்சளை எடுத்து தன்னோட உடம்புல பூச ஆரம்பிச்சாரு. ஏதோ டால்கம் பவுடரை எடுத்து உடம்புல தடவர மாதிரி இவர் பூசறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அந்த பானையில கொதிக்கிற நீரை ஒரு முறை பார்த்தவரு இப்போ தன்னோட கையில இருந்த தென்னம்பாளைய பானைக்குள்ள விட்டு வெளியே எடுத்து தன்னோட தலையில அந்த நீரை அப்படியே தெளிச்சுக்கிட்டாரு. வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம் எல்லாம் வாயடைச்சு போய் இந்த காட்சிய பார்த்துக்கிட்டு நின்னுது. அடுத்தடுத்து பல முறை இதே போல பானையில இருக்கிற நீரை எடுத்து தன் மேல தெளிச்சுக்கிட்டாரு கண்ணன். அதிர வைக்கிற இந்த காட்சிக்கு நடுவுல சின்னதா ஒரு பிரேக் விட்டாரு கண்ணன். அதாவது இப்போ மஞ்சள் நீர் குளியலை நிறுத்திட்டு அந்த பக்கம் டான்ஸ் செக்மெண்ட்டுக்கு மாறினாரு. இவர் ஆடுறதுக்காக 3 வகையான இசை ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. கணியான் கூத்து ஒரு பக்கம், செண்டை மேளங்கள் மறுபக்கம், நாதஸ்வர கோஷ்டி இன்னொரு புறமா அந்த இடம் களை கட்டி இருந்தது. அந்த ஒவ்வொரு இசைக்கும் தனித்தனியா ஆட்டம் போட்ட கண்ணன் திரும்பி வந்து நிக்கிற பெண்களை குலவை போட சொல்லி உத்தரவு கொடுத்தாரு. பெண்களோட குலவையோட அந்த இடம் இன்னும் அதிகமான டெசிபலுக்கு மாறினது. அந்த சத்தங்களோட மறுபடியும் கொதிக்கிற பானைக்கு வந்து அடுத்த ரவுண்டு குளியல ஆரம்பிச்சாரு. ஆவி பறக்க பறக்க நீர் அவர் மேல விழறத பார்க்கும்போது கொஞ்சம் பயமாயிருக்கு. ஆனா இதுவரை அந்த சூடு பத்தின எந்த உணர்வையும் கண்ணன் வெளிப்படுத்தவே இல்லை. இந்த குளியலுக்கு அடுத்தும் நடனம்தான். மூன்றாவது கண் இடைவேளைக்கு பின் தொடரும். மூன்றாவது கண் தொடர்கிறது. இன்னைக்கு நான் தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடியில இருந்து 8 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற சிறு நாடார் குடியிருப்பு பகுதிக்கு வந்திருக்கேன். இங்க இருக்கிற சக்தி கண்ணன் அம்மன் சக்தியால கொதிக்கிற மஞ்சள் தண்ணிய தன் மேல எடுத்து தெளிச்சுக்கிறாரு. காளி வேஷத்துல பிரச்சனையோட வரவங்களுக்கு ரகசியமா தீர்வுகளை காதுல சொல்றாரு. இப்படி அமானுஷ்யமா நடக்கிற விஷயங்களை எல்லாம் பார்க்கதான் நான் இங்க வந்திருக்கேன். கொஞ்ச நேரத்துல கண்ணன் தன்னை ரிஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டு வந்தாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த கலேபரங்களுக்கான எந்த அடையாளமும் அவரோட உடம்புல இல்ல. ரொம்ப இயல்பா நடந்து வந்தவரு அங்க இருக்கிற மற்ற சாமிகளை வழிபட்டுட்டு வந்து கருவறைக்கு முன்னாடி நின்னாரு. அம்மனை வணங்கினபடி இருந்தாரு. இவ்வளவு நேரமா மூடியிருந்த கருவறையோட திரை விலகினதுதான் தாமதம். அமைதியா இருந்த கண்ணனுக்கு மறுபடியும் ஆவேசம் வந்தது. மண்டபத்தோட வாசலை பிடிச்சுக்கிட்டு இருந்த கண்ணன் திமிர ஆரம்பிச்சாரு. உள்ள தீபாராதனை நடக்க நடக்க அவருக்கு ஆவேசம் அதிகரிச்சுக்கிட்டே போனது.
ஆட்டம் முடிஞ்ச கண்ணன் உள்ள போய் ஒரு அரிவாளை எடுத்துக்கிட்டு வந்து மறுபடியும் ஆட ஆரம்பிச்சாரு. அந்த ஆட்டத்தோட கோயிலோட வாசலுக்கு வந்தவரு அந்த வாசல்ல விபூதியை எடுத்து தூவினாரு. உள்ள வந்தவரு மறுபடியும் ஆட்டத்துக்கே போனதால இந்த விஷயம் இதோட முடிவுக்கு வந்துட்டதா நினைச்சேன். ஆனா கண்ணன் அடுத்ததா அரிவாளை கொண்டு போய் கருவறைக்குள்ள வச்சுட்டு தென்னம்பாளையோட சேர்த்து கையில வேப்பங்கொத்தோட வந்தாரு. அணைஞ்சு போன தீய ஆட்கள் வேகமா எரிய வச்சாங்க. இந்த முறை வேப்பங்கொத்து மூலமா நீரை எடுத்து குளியல மறுபடியும் ஆரம்பிச்சாரு. ஒரு வழியா குளியல் முடியவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் மட்டும் நடந்திருந்தா பரவாயில்ல. ஆனா இவ்வளவு நேரமா குளியலை என்னால நம்பவே முடியல. ஆனா கண்ணால பார்த்த காட்சி உண்மைங்கிறதால நம்ப வேண்டியிருக்கு. குளியலை முடிச்ச கண்ணன் கருவறைக்குள்ள போனாரு. உள்ள அவருக்காக காத்திருந்த இன்னொரு பூசாரி அவர்கிட்ட பனை ஓலையில வைக்கப்பட்டு இருந்த பானகத்தை கொடுத்தாரு. அத வாங்கி குடிச்சாரு கண்ணன். பிறகு வெளியே வந்த அவரு அங்க காத்துக்கிட்டு இருந்த மக்களுக்கு பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சாரு. இதோட எல்லாம் முடிவுக்கு வந்தது. ஆனா எனக்கு உண்டான பிரமிப்பு மட்டும் அங்க இருந்து கிளம்புற வரைக்கும் முடிவுக்கு வரவே இல்லை. இவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறதாலதான் இந்த அசாதாரண காரியத்தை கண்ணனால செய்ய முடியுது. அவரோட இருக்கிற ராஜராஜேஸ்வரி அம்மன் அவரை சூடு தெரியாம பாத்துக்கிறாங்க. நம்பிக்கைதான் எல்லாருக்கும் முக்கியங்கிறத எனக்கு இன்னொரு முறை உணர்த்துற மாதிரி இருந்தது இன்னைக்கு நான் பார்த்த காட்சிகள். ராஜராஜேஸ்வரிய பத்தின வியப்போட நான் இங்க இருந்து கிளம்புறேன். மறுபடியும் இன்னொரு அமானுஷ்ய நிகழ்வோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். இந்த நிகழ்ச்சி நாளை மாலை 4:30 மணிக்கு மறு ஒளிபரப்பாகும். கையில் புகையும் சிகரெட், வருபவர்களின் தலையில் கால் வைத்து ஆசி கூறும் ஒரு அமானுஷ்ய மனிதர். இவருக்குள் இறங்குவது ஜீவசமாதியான பெண் சித்தர் மாயம்மாவா. நீங்களும் இந்த திகில் பயணத்தில் கலந்து கொள்ள ஒரு வாய்ப்பு. 3வது கண் டிவி ஷோ என்ற ஃபேஸ்புக் பக்கத்தில் எங்களோடு இணைந்திடுங்கள். உங்களது அமானுஷ்ய அனுபவங்களை பதிவு செய்து இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறும் வாய்ப்பை பெறுங்கள். நான் பைத்தியக்காரனா? ஏங்க, நீ காவடி எடுத்துன்னு போனியோ, சிவனை கும்பிட்டியோ, நீ அல்லாவை கும்பிட்டியோ, நீ கிருஷ்ணனை கும்பிட்டியோ எனக்கு தேவையில்லைங்க. இதை மிஞ்சின பொம்மை எதுவுமே கிடையாதுங்க.